good morning all. Today we are going to see the next day of mechanical vibration. Okay, so today we are going to see the harmonic motion, simple harmonic motion, and that torque method and some of the problems using springs. Okay, these are the things we are going to see today. So as I told, harmonic and simple harmonic motion, right? First we are going to see what is harmonic motion. Okay, so consider one, take one string, and at the end of the string you tie a stone and start to rotate it. Okay, so this rotating a stone in a string, so it going to rotate in a 360 degrees. Okay, so over ipo vandu nee vandu enna panuva string idu panite nulla kadite you are going to rotate, so 360 degrees ku rotate aayitirukum. Over 360 degrees mudichona oru cycle. Okay, so when it completes 1 360 degree, it is a one round is finished, right? So every time that while you are start rotating, every time it repeats, the circular motion repeats itself. Okay, so this is called what? A harmonic motion. Okay, so see that every 2π, that means 360 degrees, the motion is repeated. So this type of a motion is called what? Harmonic motion, right? And this is called also periodic motion. Why it is periodic motion? Okay, since it repeats itself after a fixed time interval. So in your uniform speed la sutite irundina enna ho, the motion will be repeated every 360 degrees. Okay, avaru mudichona it will take this uniform time and it will repeat itself, right? So this is called also called as a periodic motion. So naithu nama enna paathom, to and fro motion ah irundhalum seri, that means oscillatory motion ah irundhalum seri, it is vibration. Harmonic motion, it is a vibration, and simple harmonic motion is also a vibration. So what is the difference between a harmonic motion and a simple harmonic motion? We will see, right? A simple harmonic motion, we will take a pendulum, right? So here also the motion repeats. Okay, if you are going to take a pendulum, right, you are going to take a pendulum, it is also going to vibrate in this way. This is a, as I told yesterday, this is the mean position, right? So here it is also going to move in this way. Here also the motion repeats, but what is the difference between this harmonic motion and a simple harmonic motion? Here it repeats about a mean position. Here the motion is repeats about a mean position. Or mean position or edathukku vechukrom, adukapra enna aguthuna ipdi pogudhu, adukapra thirupi and edathukku varudhu, thirupi pogudhu. Okay, it repeats about a mean position. But in this harmonic motion there is no mean position, but it is also a water, a vibratory motion. This is also a vibratory motion. When you are using a simple harmonic motion, means there must be a water, a mean position, right? So this one is called as a simple harmonic motion. Here that actually here the acceleration is proportional to, okay, the acceleration is proportional to displacement. Okay, you should remember this. Okay, in simple harmonic motion the acceleration is proportional to displacement. So in the pendulum vandu evlo dooram vandu unak displace agudho andha alavukku vandu enna agum acceleration vandu you will have the acceleration. Okay, so this is the thing you have to remember. Then appo what about this spring attached in this way? So idu vandu horizontal irukku, and here you have one mass. Okay, you are pushing like this, so this will move in this way and as well as in this way, right? So it will in go in the, so this is also a simple harmonic motion. It also repeats in a about a mean position. So this also executes a water, yeah, simple harmonic motion. So most of the vibratory motion will be a simple harmonic motion. Hope you understand this. Okay, so what is harmonic motion and what is simple harmonic motion, right? The next one is we are going to see is that a simple harmonic motion, how we convert that simple circular motion, consider that circular motion as a simple harmonic motion.
எப்படி வந்து ஒரு சர்க்குலர் மோஷனை வந்துட்டு நம்ம சிம்பிள் ஹார்மோனிக் மோஷனாக எடுக்கிறது அப்படின்னு வந்து நவ் வி ஆர் கோயிங் டு சி. ரைட், வை இட் இஸ் இம்பார்ட்டன்ட் இஸ் வாட் எவர் த டேர்ம்ஸ் யூ ஆர் கோயிங் டு யூஸ் இன் ஏ ப்ராப்ளம். ஓகே, ஸோ எவ்ரி டேர்ம்ஸ் யூ ஆர் கோயிங் டு யூஸ் இன் த டேர்ம் யூ மஸ்ட் பி ஃபெமிலியர். ஸோ தீஸ் திங்ஸ் யூ மஸ்ட் பி கெட் ஃபெமிலியர், தென் ஒன்லி யூ கேன் சால்வ் த ப்ராப்ளம்ஸ் ஈஸிலி ஃபார் தட் ஒன்லி. ரைட், ஸோ திஸ் இஸ் யூ கேன் சி திஸ் டயக்ராம், தர் இஸ் ஒன் சர்க்கிள். ரைட், அஷ்யூம் தர் இஸ் ஒன் particle, right? Assume there is one particle here. The position is, say that position of that particle is at S and this is at A, right? Okay, so the circular motion of is here the particle is moving in this way in an anti-clockwise direction. ஓகே, இங்கே வந்து இந்த பார்ட்டிக்கல் வந்து என்ன ஆகுது, ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் வந்து இட் இஸ் மூவிங். ஓகே, அண்ட் த சர்க்குலர் மோஷன் இஸ் ப்ரொஜெக்டட் ஆன் த வாட்டர், திஸ் லைன், தட் மீன்ஸ் வாட்டர். அஷ்யூம் தட் மீன்ஸ் வாட்டர் திஸ் லைன். ஓகே, ரேடியஸ் இன் திஸ் லைன். ஓகே, யூ ஆர் கோயிங் டு ப்ரொஜெக்டஸ் ப்ரொஜெக்டட் ஆன் த டயமீட்டர் ஆஃப் த சர்க்கிள். ஓகே, ஸோ ஹியர் வி ஆர் கோயிங் டு ப்ரொஜெக்ட் இட் ஆன் த டயமீட்டர் ஆஃப் த சர்க்கிள், த மோஷன் ஆஃப் த பார்ட்டிக்கல் இஸ். ஸோ வாட் இல் ஹேப்பன், அஸ் எஸ்டர்டே இட்ஸ் வி ஹாவ் டிஸ்கஸ்ட் திஸ். ஓகே, வென் யூ ஆர் கோயிங் டு ப்ரொஜெக்ட் திஸ், ஓகே, த மோஷன் ஆஃப் திஸ் பார்ட்டிக்கல் இஸ் ப்ரொஜெக்டட் இன் அ டயமீட்டர் இன் திஸ் இன் எக்ஸ் ஆக்சிஸ் லைக் திஸ் ஆர் இன் அ ஒய் ஆக்சிஸ் ஆர் திஸ் யூ கன்சிடர் அஸ் அ ஒய் அண்ட் திஸ் இஸ் கன்சிடர் அஸ் அ ஒய் எக்ஸ். Okay, so if you consider the movement in this diameter, so whenever it moves, you have the motion in this way. Okay, when it reaches this end will be reached. இது இங்கே வந்து இங்கே முடிகிறப்ப என்னாகும், இது வந்துடும். Then when it start move in this way, then the motion will be repeated in like this. Right? So, if a particle is rotating about in a speed of omega, okay, assume that it is rotating in a speed of omega, and if you project the motion on the diameter, we can see that it is a simple harmonic motion. That means it executes a simple harmonic motion if assume this is the axis, okay. So what will happen? This executes the simple harmonic motion. Okay, assume that t is time, okay, t is the time period, so in t seconds it makes one rotation. Assume that in t seconds it completes a one rotation, okay, it start from here and it completes the rotation in t seconds. Okay, and then what is the frequency? We know that frequency is nothing but rotation, number of cycles or number of rotation by time period. So frequency is nothing but what? 1 by T. Frequency is nothing but 1 by T. Okay, so what is the distance traveled by that particular particle? It is, we know it is a 360 degrees it will travel. Okay, so what is the distance traveled by the particle? It travels 2 pi distance. எவ்வளோ தூரம் மூவ் ஆகிருக்கு உனக்கு? 2 pi. தட் மீன்ஸ் வாட்? 360 டிகிரிஸ் இது வந்து ரொட்டேட் ஆகும் போயிருக்கும். ஒரு ரவுண்டு முடிஞ்சது அப்படின்னா என்ன, எவ்வளோ தூரம் போயிருக்கும்? இட் மூவ்ஸ் அரவுண்ட் 360 டிகிரிஸ். ஓகே, ஸோ நவ் வி ஆர் கோயிங் டு கால்குலேட் த ஆங்குலர் ஸ்பீட் அப்படின்னா, அப்போ என்ன ஆங்குலர் ஸ்பீட் நம்ம எதில் சொல்லுவோம்? இட் இஸ் அ ஒமேகா. ரைட், அப்போ ஒமேகா சொல்கிறப்ப இட் இஸ் நத்திங் பட் வாட் இஸ் அ ஸ்பீட்? இட் இஸ் நத்திங் பட் டிஸ்டன்ஸ் பை டைம், டிஸ்டன்ஸ் பை டைம். ஓகே, அப்போ ஒமேகா இஸ் ஈக்குவல் டு நத்திங் பட் 2 pi divided by T. ஓகே, 2 pi divided by T, ரேடியன்ஸ் பர் செகண்ட். ஏன் நம்ம ரேடியன்ஸ் சொல்கிறோம்? இங்கே ஆங்கிள் எடுத்திருக்கோம், ஸோ ரேடியன்ஸ் பை டைம் இஸ் செகண்ட். ஓகே, ஸோ ஐ ஆல்ரெடி டேக்கன் அஸ் ஃப்ரீக்வன்சிங்கிறது நம்ம இங்கே என்ன எடுத்திருக்கோம்? 1 by T. ஸோ இட் இஸ் ஒமேகா சிக்வல் டு 2 pi f, 2 pi இன்ட்டு ஃப்ரீக்வன்சி. ஓகே, ஹோப் யூ அண்டர்ஸ்டுட் திஸ். ரைட், இப்போ என்ன இருக்கு, ஒரு பார்ட்டிக்கல் எடுத்திருக்கோம். ஓகே, இட் மூவ்ஸ் அலாங் த சர்க்கிள், ஓகே, இன் 360 டிகிரிஸ். இது 360 டிகிரிஸ் மூவ் ஆகுது. இந்த மூமெண்ட்டை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? வி ஆர் கோயிங் டு ப்ரொஜெக்ட் ஆன் த டயமீட்டர் ஆஃப் த சர்க்கிள். ஸோ வைல் ட்ரேசிங் த மூமெண்ட் ஆன் த டயமீட்டர், வி ஃபவுண்ட் தட் இட் எக்ஸிக்யூட் த சிம்பிள் ஹார்மோனிக் மோஷன். இதை பாயிண்ட் வந்து இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணிவிட்டால் அதோட மோஷன் வந்து நம்ம செக் பண்ணோன்னா எப்படி இருக்குது அந்த மோஷன்? இட் இஸ் ஏ சிம்பிள் ஹார்மோனிக் மோஷனை வந்து அது எக்ஸிக்யூட் பண்ணுது. ஓகேவா, ஸோ சிம்பிள் ஹார்மோனிக் மோஷனை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுனால, ரைட்,
ஓகே சிம்பிள் ஹார்மோனிக் மோஷன் வந்து அது எக்ஸிக்யூட் பண்ணுது. ஓகே இது வரைக்கும் புரிஞ்சுது இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்கோம், எந்த ஸ்பீடில் அது ரொட்டேட் ஆகுதுன்னு எடுத்திருக்கோம், ஒமேகா அப்படிங்கிற ஒரு இதில் வந்து எடுத்திருக்கோம். ஓகே அண்ட் டி இஸ் த டைம் பீரியட். டி டைம் இன் அஸ்யூம் தட் இன் டீம் டி டைம் பீரியடில் ஒரு டி செகண்ட்ஸில் வந்து அது ஒன் ரொட்டேஷன் மூவ் ஆகுது அப்படின்னா அப்போ ஃப்ரீக்வன்சி என்ன எடுப்போம், இட் இஸ் நத்திங் பட் வாட் 1/T. யூ நோ திஸ் ஃபார்முலா. ஓகே அண்ட் அது எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கோம் இன் டி டைம் செகண்ட்ஸில், 2π டிஸ்டன்ஸ். ஓகே 360 degrees மூவ் ஆயிருக்கும். அப்போ ஆங்குலர் ஸ்பீட் இஸ் நத்திங் பட் ஆர் ஸ்பீட் இஸ் ஈக்குவல் டு நத்திங் பட் டிஸ்டன்ஸ் பை டைம். ஸோ டிஸ்டன்ஸ் இஸ் 2π/T ரேடியன்ஸ் பர் செகண்ட். சி தட் ஐ ஹாவ் யூஸ்ட் வேரியஸ் டேர்ம்ஸ். ஓகே ஆங்குலர் ஸ்பீட், சர்க்குலர் ஃப்ரீக்வன்சி, ரேடியல் ஃப்ரீக்வன்சி எல்லாமே வந்து இட் இஸ் நத்திங் பட் ஒமேகா. ஓகே ஆர் சில புக்கில் வந்து பார்த்தோன்னா ஒமேகா என்னன்னு கூட கொடுத்துருப்பாங்க. ஓகே இட் நாட் இட் இஸ் நத்திங் பட் வாட் சர்க்குலர் ஃப்ரீக்வன்சி ஆர் அ ரேடியல் ஃப்ரீக்வன்சி ரைட். ஸோ இட் இஸ் நத்திங் பட் 2π/ த டைம் பீரியட் அண்ட் அதர்வைஸ் டீங்கிறது நமக்கு என்னன்னு தெரியும், இட் இஸ் 1/T இஸ் நத்திங் பட் அ ஃப்ரீக்வன்சி. இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஃப்ரீக்வன்சியில் நம்ம சொல்கிறோம் லீனியர் ஃப்ரீக்வன்சி அப்படின்னா, இது எஃப்ங்கிறது வந்து என்ன சொல்லலாம், இட் இஸ் அ லீனியர் ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்க. ஓகே இட் இஸ் நத்திங் பட் லீனியர் ஃப்ரீக்வன்சி. ஓகே ஸோ இது லீனியர் ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்க. ஸோ 2π × F. ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட். ஓகே இதே தான் நெக்ஸ்ட் ஸ்லைடில் இதே தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே த சேம் டயக்ராம் வாட் வி ஹாவ் யூஸ்ட் இன் த லாஸ்ட் ஸ்லைட் அதே தான் வந்து போட்டிருக்கேன். சேம் டயக்ராம் இஸ் யூஸ்ட் ஹியர் ஆல்சோ. ஓகே ஸோ வென் த பார்ட்டிக்கல் மூவ்ஸ் ஃப்ரம் A to S இந்த பாயிண்ட் வந்து நம்ம என்னென்ன எடுத்திருந்தோம். ஓகே திஸ் ஒன் இஸ் டேக்கன் அஸ் ஏ அண்ட் திஸ் ஒன் இஸ் டேக்கன் அஸ் எஸ். ஓகே வென் த பார்ட்டிக்கல் மூவ்ஸ் ஃப்ரம் A to S இன் டி டைம் செகண்ட். ஓகே இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா A to S மூவ் ஆகிறக்கே வந்து உனக்கு எவ்வளோ டைம் ஆகுது, டி டைம் தான் ஆகுது. ஓகே டைம் செகண்ட். ஓகே ஸோ த லீனியர் டிஸ்பிளேஸ்மெண்ட் இஸ் மேட் இன் த பார்ட்டிக்கல் இஸ் எக்ஸ். ஓகே அப்போது இந்த டி டைமில் வந்துட்டு இது இங்கேருந்து இங்கே இந்த ஒரு சர்க்குலர் மூமெண்ட் இங்கேருந்து இங்கே போகிறக்குள்ள இதே இது வந்து இது ஆங்குலர் போயிட்டுருக்கு. இந்த டைமில் இங்கே வந்து நம்ம லீனியர் எப்படி கண்டுபிடிக்கலாம், ஸோ நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கோம், இதை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து லீனியர் எவ்வளோ தூரம் மூவ் ஆயிருக்கு, சி இட் இஸ் மூவ்ட் இன் த டிஸ்டன்ஸ் ஆஃப் எக்ஸ். த லீனியர் டிஸ்டன்ஸ் மூவ் இஸ் எக்ஸ். ஓகே இந்த ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ அதுலேருந்து நம்ம வந்து வி ஆர் ஏபிள் டு ஃபைண்ட். ஸோ லீனியர் டிஸ்டன்ஸ் எவ்வளோ மூவ் ஆயிருக்கு, எக்ஸ். ஓகே ஸோ இந்த ஃபிகர்லேருந்து இப்போ வந்து ஐ திங்க் யூ நோ தட் பிதாகரஸ் தியரம் எக்ஸெட்ரா. ஸோ ஃப்ரம் திஸ் ஸோ டிஸ்பிளேஸ்மெண்ட் வந்து நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். எக்ஸ் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம், வி ஷுட் நோ த வேல்யூ ஆஃப் எக்ஸ். எப்படி கண்டுபிடிக்கலாம், திஸ் ஆங்கிள் இஸ் நத்திங் பட் வாட் ஒமேகா டி அண்ட் திஸ் இஸ் நத்திங் பட் த ரேடியஸ் ஆஃப் த சர்க்கிள் ஏ. திஸ் இஸ் த ரேடியஸ் ஆஃப் த சர்க்கிள் ஏ. ஓகே அப்போ இந்த எக்ஸ் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்க பிதாகரஸ் தியரம். அப்போ நீ எப்படி கண்டுபிடிக்கலாம், இட் இஸ் ஆங்கிள் ஆப்போசிட் சைட் பை ஹைபாட்னஸ். ஆப்போசிட் சைடு வந்து என்னது, இட் இஸ் எக்ஸ் டிஸ்டன்ஸ் மூவ் ஆயிருக்கு. ஸோ ஆப்போசிட் சைடு இது வந்து எக்ஸ். ஓகே ஸோ தட் மீன்ஸ் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு இந்த டிஸ்டன்ஸ் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஸோ சைன் தீட்டா ஆர் சைன் ஒமேகா டி இஸ் ஈக்குவல் டு உனக்கு என்ன வரும், ஆப்போசிட் சைட் பை ஹைபாட்னஸ் எக்ஸ் பை ஏ. ஸோ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ சைன் ஒமேகா டி. ஸோ டிஸ்பிளேஸ்மெண்ட் லீனியர் டிஸ்பிளேஸ்மெண்ட் எக்ஸ் வந்து என்னது, ஏ சைன் ஒமேகா டி ரைட். புரிஞ்சுதா? ஓகே ஸோ திஸ் இஸ் ஹவ் வி ஆப்டெயின் த டிஸ்பிளேஸ்மெண்ட். லீனியர் டிஸ்பிளேஸ்மெண்ட் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ சைன் ஒமேகா டி. இங்கே ஒமேகா டி ஏன் போட்டோன்னு நான் நேற்றே சொன்னேன். ஓகே ஸோ வாட் இஸ் தீட்டா, இங்கே ஆங்கிள் வந்து என்னது, இட்ல லெட் அஸ் அஸ்யூம் திஸ் ஆங்கிள் இஸ் தீட்டா, இட் மூவ்ஸ் த ஆங்கிள் தீட்டா. ஓகே ஸோ வாட் இஸ் தீட்டா பை டி, டிஸ்பிளேஸ்மெண்ட் பை டைம் இஸ் நத்திங் பட் ஒமேகா, தட் மீன்ஸ் ஆங்குலர் வெலாசிட்டி. ஸோ தீட்டா இஸ் ஈக்குவல் டு ஒமேகா டி ரைட். ஹோப் யூ ரிமெம்பர் திஸ் ரைட். ஸோ டிஸ்பிளேஸ்மெண்ட் இஸ் ஈக்குவல் டு வாட், ஏ சைன் ஒமேகா டி. அண்ட் வெலாசிட்டி வி நோ தட் இட் இஸ் அ டிஃப்ரென்ஷியேட் வித் ரெஸ்பெக்ட் டு டைம். ஸோ இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணினா என்னாகும், ஏ கான்ஸ்டன்ட் அப்படியே இருக்கும், சைன் ஒமேகா டி பண்ணுனா காஸ் ஒமேகா டி, ஒமேகா டி பண்ணுனா ஒமேகா. ஸோ இட் இஸ் ஏ ஒமேகா காஸ் ஒமேகா டி ரைட்.
velocity and acceleration. இதை மறுபடியும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். இதை மறுபடியும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் என்ன கிடைக்கும் நமக்கு? ஏ அப்படியே தான் இருக்கும். காஸ் ஒமேகா டி டிஃப்ரென்ஷியேட் பண்ணோன்னா இட் இஸ் மைனஸ் சைன் ஒமேகா டி. ஸோ மைனஸ் சைன் ஒமேகா டி அண்ட் இங்கே ஏற்கனவே ஒரு ஒமேகா இருக்குது, இந்த ஒமேகா பண்ணோன்னா ஸோ இட் கம்ஸ் அஸ் அ ஒமேகா ஸ்கொயர். ஓகே, ஸோ மைனஸ் ஏ ஒமேகா ஸ்கொயர் சைன் ஒமேகா டி, ரைட்? இப்போ வந்து இந்த இடத்துல வந்துட்டு இது எப்படி ஒமேகா ஸ்கொயர் எக்ஸ் வந்தது? மைனஸ் இங்கே நமக்கு என்ன தெரியும்? ஏ சைன் ஒமேகா டி இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் இல்லையா? இங்கே டிஸ்பிளேஸ்மெண்ட் நம்ம பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ வி ஆல்ரெடி நோ தட் வாட் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ சைன் ஒமேகா டி. ஸோ ஏ சைன் ஒமேகா டி இஸ் நத்திங் பட் எக்ஸ். ஸோ ஐ ரீப்ளேஸ் தட் ஏ சைன் ஒமேகா டி பை எக்ஸ். ஸோ இட் இஸ் த ஆக்சிலரேஷன் இஸ் நத்திங் பட் மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் எக்ஸ். ஆக்சிலரேஷன் இஸ் நத்திங் பட் மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் எக்ஸ். ஓகே, ஸோ இங்கே வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, வி வில் யூஸ் த டேர்ம் இந்த வைப்ரேஷனில், வைப்ரேஷன் சிஸ்டம்ஸில் இதை வந்து எப்படி இது பண்ணுவோம், வெலாசிட்டி எப்படி டினோட் பண்ணுவோம்? இட் இஸ் எக்ஸ் டாட். ஓகே, அண்ட் ஆக்சிலரேஷன் எப்படி டினோட் பண்ணுவோம்? எக்ஸ் டபுள் டாட். ஓகே, ஹோப் யூ ரிமெம்பர் திஸ் ஆல்சோ, ரைட்? ஸோ திஸ் எக்ஸ் டபுள் டாட் இஸ் ஈக்குவல் டு வாட்? ஒமேகா ஸ்கொயர் எக்ஸ். இதை நம்ம எதுக்கு நம்ம டிரைவ் பண்ணணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திஸ் இஸ் த ஃப்ரம் சிம்பிள் ஹார்மோனிக் மோஷன் ஆர் ஃப்ரம் சர்க்குலர் மோஷன் வி டிரைவ் திஸ் ஈக்குவேஷன். இப்போ நம்ம நேற்று ஒரு மூணு மெத்தடில் என்ன பண்ணணும், வைப்ரேஷன் சிஸ்டத்துக்கு வி ஹாவ் டிரைவ் த ஈக்குவேஷன், ரைட்? யூஸிங் நியூட்டன் மெத்தட், யூஸிங் எனர்ஜி மெத்தட், யூஸிங் வாட்டர் அண்டர் ஒன் ஈக்குலிபிரியம் மெத்தட், ரைட்? ஸோ இது மூணு வச்சு என்ன ஒரு வைப்ரேஷன் சிஸ்டம்னா வந்து வி ஹாவ் டிரைவ் ஒன் ஈக்குவேஷன். வாட் இஸ் தட் ஈக்குவேஷன்? எம் எக்ஸ் டபுள் டாட் ப்ளஸ் கே எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஓகே, ஸோ இட் இஸ் அ எம் எக்ஸ் டாட் ப்ளஸ் கே எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஓகே, இப்போ எக்ஸுங்கிறது இங்கே என்ன டினோட் பண்ணுது? வாட் எக்ஸ் டினோட்ஸ்? எக்ஸ் டினோட்ஸ் த டிஸ்பிளேஸ்மெண்ட். ஓகே, எக்ஸ் டினோட்ஸ் த டிஸ்பிளேஸ்மெண்ட். ஸோ ஹியர் ஆல்சோ வி நோ தட் எக்ஸ், ஹியர் வி ஹாவ் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு டிஸ்பிளேஸ்மெண்ட். நமக்கு என்ன தெரியும்? இட் இஸ் ஏ சைன் ஒமேகா டின்னு தெரியும். அண்ட் ஆக்சலரேஷன் நமக்கு என்ன தெரியும்? மைனஸ் ஏ ஒமேகா ஸ்கொயர் சைன் ஒமேகா டி அப்படின்னு தெரியும், ரைட்டா? நவ் வி ஆர் கோயிங் டு ரீப்ளேஸ் திஸ். ஓகே, ஸோ எக்ஸை எக்ஸ்ன்னு வச்சுட்டோம். ஓகே, எம்முக்கு பதிலாக என்ன பண்ண, தட் மீன்ஸ் எக்ஸ் டபுள் டாட்டுக்கு பதிலாக இங்கே என்ன பண்ணியிருக்கோம்? மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் எக்ஸ், மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் எக்ஸ் போட்டாச்சு. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணோன்னா, ஆக்சுவலி இது வந்து ராங். ஓகே, திஸ் ஒன் இஸ் ஒமேகா ஸ்கொயர், ஒரு சப்ஸ்கிரிப்ட் பண்ணோம், இட் இஸ் ஒமேகா ஸ்கொயர். ஒமேகா ஸ்கொயர் இங்கேருந்து நம்ம இதை எடுத்துட்டோன்னா என்ன ஆகும் உங்களுக்கு? வாட் வில் ஹேப்பன் திஸ்? ஸோ மைனஸ் எம் எக்ஸ் ஒமேகா ஸ்கொயர், சாரி இதை அப்படியே எடுத்துக்கலாம். ஓகே, இங்கே தானே இருக்குது. ஸோ இங்கே எடுத்துட்டோன்னா அப்போ என்னாகும் இந்த இந்த இது காம்பினேஷன் உங்களுக்கு புரிஞ்சுது இல்லையா? இந்த இது புரிஞ்சுது இல்லையா? ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ வந்து எக்ஸ்க்கு என்னாகும்? எக்ஸ் கேனாட் பி ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ என்னாகும்? மைனஸ் எம் ஒமேகா ஸ்கொயர் ப்ளஸ் கே will be equal to 0. So omega square is equal to what? K by M. Right, அதான் இங்கே எழுதியிருக்க. இங்கே வந்து ஸ்கொயர் இது பண்ணாமல் விட்டாச்சு. ஓகே, ஸோ ஒமேகா ஸ்கொயர் இஸ் நத்திங் பட் வாட்? சர்க்குலர் ஃப்ரீக்வன்சி ஆர் ஆங்குலர் ஸ்பீட், எது வேணாலும் எடுத்துக்கலாம். இங்கே வந்து நம்ம ஃப்ரீக்வன்சி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ ஒமேகா ஸ்கொயர் ஆஃப் அஸ் இஸ் நத்திங் பட் தட் ஒமேகா ஸ்கொயர் இஸ் அ சர்க்குலர் ஃப்ரீக்வன்சி ஆஃப் அ சிஸ்டம். ஓகே, அப்போ நம்ம இந்த ஈக்குவேஷனுக்கு எல்லாத்துக்கும் என்ன வந்து உங்களுக்கு வந்து வாட் இஸ் த ஒமேகா ஸ்கொயர் வேல்யூ? இட் இஸ் நத்திங் பட், இந்த மாதிரி ஈக்குவேஷன் வந்தால் என்ன வரும்? ஒமேகா ஸ்கொயர் இஸ் நத்திங் பட் கே பை எம் ஆர் ஒமேகா ஈக்குவல் டு ரூட் ஓவர் கே பை எம். ஹோப் யூ ரிமெம்பர் திஸ். ஓகேவா? ஸோ எனி டவுட் ஜஸ்ட் போஸ்ட், ஐ வில் ஆன்சர் யூ. ஓகே, ஹோப் யூ அண்டர்ஸ்டுட் திஸ். ஓகே, ஸோ நம்ம அப்போ நேற்று டிரைவ் பண்ண வாட் இஸ் இட் நியூட்டன் மெத்தட், ஈக்குலிபிரியம் மெத்தட் அண்ட் எனர்ஜி மெத்தட் எல்லாத்துலேயும் வந்து ஈக்குவேஷனுக்கு வந்து இதுதான் ஈக்குவேஷன். ஸோ அந்த மாதிரி இருக்க ஒரு வைப்ரேஷன் சிஸ்டத்தில் வந்து சர்க்குலர் ஃப்ரீக்வன்சி வந்து உங்களுக்கு என்ன வேல்யூ வரணும்? ரூட் ஓவர் கே பை எம். ஒமேகா ஈக்குவல் டு ரூட் ஓவர் கே பை எம். ஓகே, ரைட்? ஓகே, எவ்ரி திங் இஸ் ஓகே ஐ திங்க் ஸோ. வி வில் மூவ் டு த நெக்ஸ்ட் டாபிக். ஓகே, ரைட். த
The next one is a torque method. Okay, torque method வந்து இது வந்து பார்த்தேன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி எந்த புக்லயும் இல்ல. Okay, but it is one of the simple method. Just வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவானா வந்து angular displacement வச்சு யூஸ் பண்றது. Simple logic வச்சு யூஸ் பண்ணி பண்றது. While solving the method, so இத வந்து நம்ம சால்வ் பண்றப்ப என்ன பண்ணலாம்னா we can go for this torque method. Okay, I forgot, before that I want to tell you one thing, I forgot. Okay, last வந்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த இதில் வந்து பார்த்தோம்னா ஓகே நியூட்டன் மெத்தட் நேற்று பார்த்தோம் இல்லையா நியூட்டன்ஸ் மெத்தட். ஸோ நியூட்டன் மெத்தடில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன அஸ்யூம் பண்ணணும், இப்படி ஒரு மாஸ் போட்டுட்டு மேலே வந்து இட் இஸ் கே இன்டூ டெல்டா, கீழே வந்து என்ன பண்ணணும் எம்ஜி அப்படின்னு எடுத்தோம். Okay, so this is the first that we have assumed. Okay, that means what? For an equilibrium condition, without or pull edhum apply panna marundadna enna aganum ungalku mg is equal to w is equal to k into delta appdinu onnu kondu vandom. Okay, remember this. Now what I want to tell is, what is omega? Omega is nothing but root over k by m. ஓகே ரூட் ஓவர் கே பை எம். இப்போ நம்ம இது ரெண்டே எடுத்துக்கலாம். ஓகே இது ரெண்டே எடுத்துட்டு இது ரெண்டே எடுத்துக்கலாம். ஓகே அப்போ வந்துட்டு வாட் இஸ் கே எம்ஜி இஸ் ஈக்குவல் டு கே இன்டு டெல்டா. ஸோ ஃப்ரம் திஸ் ஓகே கே பை எம் இஸ் ஈக்குவல் டு என்ன வரும் கே பை எம், இங்கே வந்து எம் கொண்டு வந்துட்டேன். அப்போ திஸ் ஷுட் கம் ஜி பை டெல்டா. So omega can also be written as g by delta. So idhu one yaba vechukonga. In some cases we will use this formula. Okay, this is also one important one. Okay, idhu nalla yaba vechukko. Omega is equal to root over k by m. When in some cases where we cannot use this, we don't know the about the stiffness and stiffness theriyala appadina, if we know the deflection then we can use deflection. Delta ngatha vandu enadhu, it is a deflection, and g is nothing but acceleration due to gravity. We can go for this formula to find the water. Okay, to find the circular frequency omega. Okay, now we'll go with the torque method. So this torque method, whenever you are having the very small angular motion, angular vibratory motions, okay, marudi nam enga povom marudi vandu as usual vandu we will go with the simple pendulum now. ஓகே இப்போ இதில் வந்து இந்த ஒரு இது எடுத்துக்கிறோம். ஓகே ஸோ இங்கே ஒரு பால் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இட் மூவ்ஸ் ஆங்கிள் தீட்டா. இந்த தீட்டா வந்து ஸ்மாலாக இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா தென் வி கேன் கோ ஃபார் திஸ் டார்க் மெத்தட். இஃப் த வைப்ரேஷன் ஆம்பிளிட்யூட் இஸ் வெரி லார்ஜ் தென் வி கேன் நாட் கோ வித் திஸ். பட் இஃப் இட் இஸ் லெஸ் வேல்யூ தென் வி கேன் கோ வித் த வாட் திஸ் டார்க் மெத்தட். ஓகே ஸோ ஹியர் இங்கே வந்து என்ன சொல்லியிருக்கோம், இட் இஸ் அ ஆங்குலர் மூமெண்ட்னு சொல்லியாச்சு. ஸோ ஆங்குலர் வந்தாலே வாட் யூ ஷுட் திங்க், இன்ஸ்டெட் ஆஃப் அ ஃபோர்ஸ் வாட் யூ ஹாவ் டு திங்க், யூ ஹாவ் டு திங்க் அபவுட் அ டார்க். ஓகே ஸோ ஆங்குலர் வந்தாலே என்ன பண்ணுவோம், இன்ஸ்டெட் ஆஃப் அ ஃபோர்ஸ் அங்கே ஃபோர்ஸ் பதில் என்னப்பா வரும் அப்படின்னு கேட்டால் எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரணும், டார்க். ஓகே ஸோ ஹியர் ஆல்சோ வி ஆர் கோயிங் டு டார்க் அபவுட் த பாயிண்ட் ஓ. நீங்கள் வந்து ஓன்னு எடுத்துப்போம். ஓகே திஸ் பாயிண்ட் இஸ் டேக் வி வில் டேக் இட் அஸ் அ ஓ. Okay, I'll draw it clearly. This one is theta and this is nothing but the point, center point O, and this is the mean position. Right, so this is the mass of this ball la pendulum edhu venal eduthukalam which act in the downward direction, that one is what mg. Okay, and there will be a tension in the string which is t. Right,
So this is the in the case la vandha how we will use the torque method. Let's see. Okay, so adha inga vandha full ah edirka. Instead of a force we have to take a torque about the point O. Okay, in the ball there are two forces are acting, mg, that means the weight mg and the tension T. Tension T will act upwards, it will pass through the center O. So after some time there won't be any tension, will be equal to zero. See, the tension will be is equal to zero as it passes through the O. But inga vandha what will happen to this mg, there is nothing supports it, so it will act downwards. Okay, there is no support for the force mg, so it will act just like downwards. Okay, therefore there will be a torque. So here there is some force is acting, the force mg is acting, so there will be a torque. Okay, so what is the formula for torque? Torque is nothing but force into perpendicular distance, okay. So what is the force acting here? It is m into g, right? Here the force is mg, then what will be the perpendicular distance? Appa inga da vandu inda idu nama potana approximately the perpendicular distance vandu inga varum. Okay, assume that the length of the string is l, L. Okay, so appo idu L nu eduthutona default ah nama oru formula podalam. Enna formula podalam? Unakku vandha ipo angle um length um therinjidna what is the arc length? Arc length is nothing but what? R into theta. So L into theta appadinu podalam. Appadi illa appadina illa pa inga vandha oru na vandha correct ah potiruken appo inga vandha enna ho it is 90 degrees abingira po then you can as usual you can go for a to find the sin theta opposite side by adjacent side abdin podita sin theta is equal to okay sin theta is equal to opposite side vandu idu nama enna pannikalam ana vechirken ana l into sin theta va so sin theta is equal to so you assume that this is 1 nu vechipom okay sin theta is opposite side by hypotenuse that is 1 l so this or this x nu vechipoinga okay so what is the x value x is nothing but x da namak venum perpendicular distance that is equal to what l into sin theta the perpendicular distance adhan potrenga okay force and the perpendicular distance is nothing but what l into sin theta okay l into sin theta so this is the value how we got this is l sin theta l sin theta okay so so it this is okay idu vandha unak eppadi poittu irukke ipdi poittu irukke so that l sin theta the torque will act in the opposite direction the torque will act in the opposite direction that means what a clockwise direction idu vandha ipdi mele poittu irukke anti clockwise direction la so this will go with the clockwise direction okay so the torque is nothing but mg into l sin theta due to the moment there will be a inertia torque ipo vandu inge vandu eppadi nalu oru moment irukku angular moment irukku eppadi vandu ipdi movement agrappo oru nam acceleration kudutha oru force kudukrappo enna agum there will be an opposite force according to newton right so ipo vandu inge vandu oru force vandu ipdi downward ah thalludhu so there will be an inertia force in the moment ku inda mele pora inda moment ah vandu enna pannum ipdi mele pogra inda moment ah vandu enna there will be some opposite force which opposes this upward movement so this downward force okay that one is nothing but I into alpha that one is nothing but what I into alpha hope you understood okay first one enna sonna nane okay first one enna sonna இங்க வந்துட்டு இந்த இது வந்து மூவ் ஆயிருக்கு ஒரு ஆங்கிள் தீட்டா வந்து மூவ் ஆகுது அண்ட் தர் இஸ் ஃபோர்ஸ் இஸ் ஆக்டிங் ஆன் த ஸ்ட்ரிங் தட் ஒன் இஸ் டி அண்ட் டவுன்வர்ட் ஃபோர்ஸ் ஆக்டிங் ஆன் தட் ஒன் இஸ் எம்ஜி த டி இஸ் ஈக்குவல் டு ஜீரோ பிகாஸ் இட் பாசஸ் த்ரூ த சென்டர் ஓ அண்ட் தர் இஸ் அ டவுன்வர்ட் ஃபோர்ஸ் எம்ஜி விச் இஸ் நாட் சப்போர்ட்டட் ஸோ தர் இஸ் சம் ஃபோர்ஸ் வில் ஆக்ட் பிகாஸ் ஆஃப் திஸ் ஃபோர்ஸ் எம்ஜி ஓகே ஒரு பால் கட்டி நீ வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணேன்னு ஆகும் சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் சொல்கிறோம்ல அதே மாதிரி வந்து இங்கே வந்து என்ன ஆகும் இது ரொட்டேட் ஆகிறதுனால தர் வில் பி அ வாட்டர் யா
torque will be produced. Okay, so what is torque? Torque is nothing but force into perpendicular distance. Adhu unakku theriyum. So force is mg into perpendicular distance. We have calculated, that is what, L into sin theta. So idhu vandu eppadi act aagum? Inge vandu ipdi mele vandu indha movement irukkanaala idhu vandu enna aagum? Mg always pulls downward, right? Eppovume downward varanaala. So this will act in this way. Ippo இது வந்து MG நால வந்தது. ஓகே, அண்ட் தர் இஸ் அனதர் ஃபோர்ஸ் வில் ஆக்ட் ஆன் திஸ். இங்கே வந்து என்ன ஆகுது, இந்த பால் வந்து இப்படி மேலே மூவ் ஆகுது. ஸோ மூவ் ஆகுறப்போ அதை அப்போஸ் பண்ணும் ஒரு மூமெண்ட். ஓகே, ஸோ தட் ஒன் இஸ் நத்திங் பட் வாட் அண்ட் இனர்ஷியா டார்க். தட் ஒன் இஸ் நத்திங் பட் வாட் த இனர்ஷியா டார்க். ஸோ அதுவும் வந்து என்ன ஆகும், இப்படி கீழே ஆக்ட் ஆகும். ஸோ தட் ஒன் இஸ் டேக்கன் அஸ் ஐ இன்ட்டு ஆல்ஃபா. தட் ஒன் இஸ் டேக்கன் அஸ் வாட், ஐ இன்ட்டு ஆல்ஃபா. ஓகே, ஸோ த இனிஷியா டார்க் இஸ் ஐ இன்ட்டு ஆல்ஃபா. ஆல்ஃபா இஸ் நத்திங் பட் வாட், ஆங்குலர் ஆக்சலரேஷன். வி நோ தட் த ஃபார்முலா ஃபார் ஆங்குலர் ஆக்சலரேஷன் இஸ் நத்திங் பட் டி ஸ்கொயர் தீட்டா டிவைடட் பை டிடி ஸ்கொயர். A vibrational system, we will denote this as a what, theta double dot. தீட்டா டபுள் டாட். ஓகே, ஸோ அக்கார்டிங் டு டிஆலம்பர்ட்ஸ் பிரின்சிபல் நம்ம நேற்றே பார்த்தோம், சம் ஆஃப் த ரிசல்டன்ட் அண்ட் அண்ட் இனிஷியல் ஃபோர்ஸ் மஸ்ட் பி இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ அப்போ இங்கே வந்து என்னெல்லாம் இருக்குப்பா, ஸோ இங்கே வந்து இந்த ஒரு ஃபோர்ஸ் இருக்குது, அப்புறம் வந்துட்டு என்ன இருக்குது, வி ஹாவ் அனதர் ஃபோர்ஸ், வாட் இஸ் திஸ், இந்த இது இனிஷியல் டார்க். ஓகே, ஸோ அப்போ த போ சம் ஆஃப் த ஸ்டார் போத் த ஃபோர்ஸஸ் மஸ்ட் பி ஈக்குவல் டு ஜீரோ. ஓகே, சம் ஆஃப் இனிஷியா ஃபோர்ஸ் அண்ட் த ரிசல்டன்ட் ஃபோர்ஸ் மஸ்ட் பி ஈக்குவல் டு ஜீரோ அக்கார்டிங் டு த டிஆலம்பர்ட்ஸ் principle. So I alpha plus mg l sin theta must be equal to 0. Okay, so adhe idha inge edirka inge vandha enna pannirken appdin vandu paathina alpha vandha na already solita illaya d square theta dt square, it is denoted by theta double dot. Okay, and this I can take this to this denominator, right, and theta, right? So theta double dot plus mg l divided by I into theta equal to 0. ஓகே, ஸோ அப்போ நமக்கு என்ன தெரியும், நார்மலாக நாம் தான் ஒரு ஈக்குவேஷன் வச்சுருக்கோமே வைப்ரேஷன் சிஸ்டம்னாலே, உங்களுக்கு என்ன ஈக்குவேஷன் ஞாபகம் வரணும், எம் இன்டூ எக்ஸ் டபுள் டாட் ப்ளஸ் கேஎக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ. திஸ் இஸ் த வைப்ரேஷன் சிஸ்டம் ஈக்குவேஷன். அப்போ இதையும் இதையும் இப்போ கம்பேர் பண்ணோம், வி வில் கம்பேர் தீஸ் டூ. ஓகே, இப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணனா வாட் யூ கெட். ஓகே, ஸோ இதே மாதிரி இதையும் எழுதிடுவோம், எக்ஸ் டபுள் டாட் ப்ளஸ் கே பை எம் எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ இங்கே கே பை எம்க்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது, எம்ஜிஎல் பை ஐ. ஓகே, ஸோ வாட் இஸ் கே பை எம், கே பை எம் இஸ் நத்திங் பட் வாட், ஒமேகா ஸ்கொயர். கே பை எம் இஸ் நத்திங் பட் வாட், திஸ் கே பை எம் இஸ் நத்திங் பட் இட் இஸ் ஒமேகா ஸ்கொயர். ஸோ திஸ் இஸ் ஆல்சோ வாட், யா, ஒமேகா ஸ்கொயர். ஸோ வில் கெட், ஓகே, ஸோ ஒமேகா ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு வாட், எம்ஜிஎல் டிவைடட் பை ஐ. ஸோ வாட் இஸ் ஐ, ஐ இஸ் நத்திங் பட் அ மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா, ஓகே, ஆஃப் த ஆப்ஜெக்ட் அபவுட் த பாயிண்ட் ஓ. ஐ இஸ் த மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா அபவுட் ஆஃப் த ஆப்ஜெக்ட் அபவுட் த பாயிண்ட் ஓ. ஓகே, ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் எடுத்துட்டோம்னா, வீ கேன் கோ வித் அ வாட், த டார்க் மெத்தட் டு ஃபைண்ட் த சர்க்குலர் ஃப்ரீக்வன்சி. To find the circular frequency, here m g l is the length and I is the what, mass moment of inertia of that particular object about the point O. ஓகே, திஸ் மேபி இங்கே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு சின்னதாக பால் அஷ்யூம் பண்ணியிருக்கேன், இல்லை ஒரு பார்ட்டிக்கலாக இருக்கலாம். ஹியர் ஆல்சோ யூ கேன் ஹாவ் அ, இன்ஸ்டெட் ஆஃப் தட் யூ கேன் ஹாவ் வாட், எஸ் டிஸ்க், ஒரு டிஸ்க்கு கூட இங்கே இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு இப்படி ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கலாம். இங்கே வந்துட்டு இன்ஸ்டெட் ஆஃப் அ ஸ்ட்ரிங் யூ கேன் ஹாவ் சம்திங் லைக் திஸ், சம் பிளேட் லைக் திஸ், எனி திங் யூ கேன் அஷ்யூம், ரைட்? ஸோ யூ கேன் யூஸ் ஃபார் திஸ் ஃபார்முலா, பேஸ்ட் ஆன் திஸ் வேல்யூ ஐ வேல்யூ வில் பிகம் வில் சேஞ்ச், ரைட்? ஸோ வேர் எவர் யூ கேன் ஃபைண்ட், யூ கேன் ஏபிள் டு யூஸ் திஸ் ஃபார்முலா, இட் இஸ் சிம்பிளி யூ கேன் ஃபினிஷ் த ப்ராப்ளம்ஸ். ஓகே, ஃபார் தட் ஒன்லி ஐ ஹவ் டாட் திஸ். ஓகே, ஓகே, hope you understood this. Okay, so here from the first itself here we have a one simple pendulum, moves at an angle theta, length is l, length on the l, is perpendicular distance on the l sin theta. Okay,
இது இப்படி போகுது, திருப்பி வந்து என்ன ஆக்ட் ஆகுது, இங்கே வந்து டவுன்வர்ட்ஸில் எம்ஜி ஆக்ட் ஆகுது. ஸோ தட் ஃபோர்ஸ் இஸ் எம்ஜி, தட் டார்க் இஸ் எம்ஜி எல் சைன் டீட்டா. அதுக்கப்புறம் இப்படி போகிறத வந்து ஒரு இனர்ஷியா டார்க் வந்து தடுக்கும், அதுவும் டவுன்வர்ட்ஸில் ஆக்ட் ஆகும். ஸோ தட் ஒன் இஸ் வாட் ஐ இன்டு ஆல்ஃபா. ஓகே ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, வாட் ஐ எம் கோயிங் டு அஸ்யூம் இஸ் ஐ எம் கோயிங் டு அஸ்யூம் திஸ் இஸ் எ வெரி ஸ்மால் பால். தென் ஹவு டு ஃபைண்ட் த ஒமேகா, எப்படி வந்து வி கேன் ஃபைண்ட் த ஒமேகா. ஓகே, லெட் அஸ் சி. ஓகே, யூ ஆர் த ஸ்மால் ஸ்பேஸ் இஸ் அவைலபிள், ஸோ வில் டூ தட். ஓகே, ஸோ ஐ இஸ் யூ ஹாவ் டு கால்குலேட் ஐ. வாட் இஸ் ஐ? ஐ இஸ் நத்திங் பட் எ மாஸ் மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா. இங்கே வந்து நான் நோட்ஸ் கொடுத்துருந்தேன். ஓகே, ஸோ வாட் இஸ் அ மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா? இட் இஸ் நத்திங் பட் அ வாட் சம் ஆஃப் ப்ராடக்ட் ஆஃப் அ மாஸ். ஓகே, அண்ட் தட் ஸ்கொயர் ஆஃப் த டிஸ்டன்ஸ் ஃப்ரம் தட் மாஸ். ஓகே, மாஸ் இன்டூ ஸ்கொயர் ஆஃப் த டிஸ்டன்ஸ். ஓகே, ஃப்ரம் தட் ஓ சென்டர். ஓகே, ஸோ ஹியர் இட் இஸ் ஐ இஸ் நத்திங் பட் எம் இன்டூ எல் ஸ்கொயர். ஸோ ஒமேகா ஸ்கொயர் வி நோ. வாட் இஸ் ஒமேகா ஸ்கொயர்? MG L divided by I. I is nothing but M into L square. So we can cancel this. You can cancel this. So omega square is equal to G by L. Hope you remember. Now last is the one that I said. Here is the other one. Omega square is nothing but what? G by L. Okay. So omega kandupidi chaache. What is time period then? In this case, what is time period? Time period is nothing but what? 2 pi by omega. What is frequency? It is 1 by t. இதெல்லாம் போட்டோம்னா we can find the frequency in hertz. இது வந்து என்னல? இது வந்து radians per second. Right? Okay, so this is what? The torque method that you can use in the problems to find out the omega or a frequency, right? So the next topic is we are going to solve problems. Okay, before that I want to give some introduction or some basic understanding about the springs. Okay, so this is nothing but the what you seeing in the figure is nothing but a spring. Okay, so what a spring? It is nothing but a what? A mechanical link. A spring can be termed as what? A mechanical link. Okay, right? Spring is nothing but a mechanical link that is having a negligible mass and a damping compared with a mass attached with it. Okay, in most of the time we won't take that mass of the spring while doing the problem. Okay, because it would be very negligible compared to the mass attached with the spring. But in some cases we will take if they mentioned it. Okay, that during the problem we will see how we'll take that mass of the spring into consideration. Okay, so in every spring, okay, the force developed in the spring will be proportional to the spring deflection. Okay, that means what? That if you are going to struct some spring like this, okay, so if you are going to structure the spring, okay, that force proportional to the force developed in that spring, you are going to structure in this way. Okay, so there will be a force will be developed in the spring that will be proportional to the deflection of the spring. Okay, so it is given as F equal to K into delta. Delta is nothing but what? The deflection, and F is proportional to delta. So this proportional is replaced by the constant K, which is known as a spring stiffness, which is known as a spring stiffness. Okay, and whenever the work is done on the spring, okay, by deforming the energy, we are going to apply some work done, okay, work on the spring. Okay, that work done on the spring will be stored as a potential energy. It will be stored as a potential energy in the spring. That is nothing but half into K into delta square. Half into K into delta square. இதே இதை வந்து நான் நேற்று வந்து எனர்ஜி இதில் வந்து காமிக்கிறப்ப என்ன சொன்னேன் நான்,
half into k into x square. What I told that one is a half into k into x square potential energy stored in the spring. So in the idu vandu eppadi calculate pannom, mean force into displacement. Okay, so it is calculated as mean force into displacement. Okay, so mean force into displacement idu nama neethu potom, so 0 plus kx by 2 into the displacement x. Okay, so this is how we have got this. Okay, so this is the potential energy that is stored in the spring, is half into k into delta square. In the formula la vandute we are going to use in the problem, so remember this. Okay, potential energy that is stored in the spring. Okay, so actually when the spring when the over deformation aagrappa vandu pathina, that is what evlo deflection aagudho and alavukku vandite ungalku vandu எவ்வளோ ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுறோமோ அந்தளவுக்கு டிஃப்ளெக்ஷன் ஆகும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இட் பிஹேவ்ஸ் இன் ஏ நான் லீனியர் வே. பட் வாட் வி ஆர் கோயிங் டு அஷ்யூம் இஸ் த டிஃப்ளெக்ஷன் இஸ் வெரி ஸ்மால் அண்ட் தட் வாட் இஸ் அ ஃபோர்ஸ் விஸ் அப்ளைட் இஸ் ப்ரொபோர்ஷனல் டு த டிஃப்ளெக்ஷன். அதுதான் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ப்ராப்ளம்ஸ் வந்து இது பண்ணுறப்போ வந்து நம்ம இது பண்ணுறோம். பட் யூஸ்வலி த கரெக்ட் மேனர், இஃப் யூ ஆர் கோயிங் டு டேக் அ அக்யூரேட் வேல்யூ தென் த ஸ்ப்ரிங்ஸ் வில் ஒர்க் இன் தட் மீன்ஸ் த ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் த ஸ்ப்ரிங் வில் பி இன் எ நான் லீனியர் ஃபேஷன். ஓகே, அண்ட் இப்போ நம்ம இதெல்லாம் எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா அதை இங்கே சொல்லியிருக்கேன். ஸோ ப்ரெசன்ஸ் ஆஃப் த சிக்னிஃபிகன்ஸ் மேக்னிடியூட்லாம் எடுக்க நம்ம என்ன பண்ணுவோன்னா வி ஆர் கோயிங் டு டேக் தட் அஸ் அ வாட் இன் எ லீனியர் மேனர். இது வந்து லீனியரில் தான் ஒர்க் ஆகுது அப்படின்னு வி வில் டேக். ஓகே, hope this is clear. Okay, so hope you understand what I have covered today. What we have seen, what is a harmonic motion, what is simple harmonic motion. So harmonic motion in the example start panna or string vanda or idha thread la vandita, if you are going to tie a stone and rotate then it is a harmonic motion. And what is simple harmonic motion, if there is a oscillation and if there is a motion and the motion moves towards a mean position, to and fro motion based on the mean position, then it is a simple harmonic motion. Okay, and then after that what we have derived, you the equation for a simple harmonic motion. Appa adukku enna pannano, we have converted the circular motion into a simpler harmonic motion. So simple ha appa enna pannano, or circle eduthittu adula or particle irukkada assume pannano, then we have projected the motion of the that particle in the diameter and we have derived the equation, and that equation, from that equation what we got, the solution for mx dot plus kx is equal to 0. Angirundha namakku vandha enna kandupidichom, omega ku vandha we have found out the formula. Okay, what is omega is equal to root over k by m, we can make it out. Okay, and similar way what we have assumed, x is equal to a sin omega t assume panni we have derived the formula. Okay, adukapra vandha what we have seen today, torque method, right? Torque method is instead of a force we are using the torque to find out the frequency. Okay, torque method. And then next one, what is the spring, what is the formula that is used in the spring. So spring force, now it is a spring force is equal to k into x, and springs are series and in springs are in parallel, and the energy stored in the spring we just saw. And we have seen solve the problems using that only the springs are in parallel and the springs are in series. Okay, next, in the next class we are going to see that pulley problems as well as the some spring problems. Thank you.